நண்பர்களே, இன்றைய டெக் நியூஸ்ல புத்தம் புதிய வரவுகள், புதிய அப்டேட், இந்த மாதிரி ஏராளமான டெக் நியூஸுடன் இந்த வீடியோவில் நம்ம பயணம் பண்ணலாம். அதுக்கு வழக்கம் போல வீடியோக்கு லைக் கொடுத்துங்க, தொடர்ச்சியாக நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ் டெக் ஜிஞ்சர் பேரில் ஒரு அழகான டெலகிராம் அக்கௌண்ட் இருக்குது, அதோட லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிங்க. ஒருவேளை யூடியூபோட நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் அங்கே கேட்ச் பண்ணிடலாம். என் பேர் செய்யுது, நீங்கள் பார்க்குற சேனல் தமிழ் டெக் ஜிஞ்சர். வாங்க முழுமையான வீடியோக்குள்ளே போகலாம். டெக் நியூஸில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது நோக்கியா தரப்பில் இருந்து ஒரு அறிவிப்பு. என்னென்னா, நோக்கியா வந்து ஆண்ட்ராய்ட் 10 கோ எடிஷனை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. டிசம்பர் 15 லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த லான்ச்சிங் வந்து இந்தியாவுக்கு வெளியே இருக்க போகிறதுனால அதோடு சேர்த்து 2 மாடல் மொபைலும் லான்ச் பண்ண போகிறதாக சொல்லியிருந்தாங்க. பட் நோக்கியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த 2 மாடல் மொபைலை வந்து தள்ளி வச்சுருக்காங்க, லான்ச்சிங்கை தள்ளி வச்சுருக்காங்க. நோக்கியாவோட 5.3, அதுக்கப்புறம் நோக்கியாவோட 9.3 பியூர். இந்த 2 மொபைலும் இந்த ஆண்ட்ராய்ட் 10 கோ எடிஷன் லான்ச் பண்ணும்போது இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க. எப்பன்னா உங்களுக்கு ஜனவரி மாதம் 2021 தொடக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். டெக் நியூஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிசிஎலோட சப் பிராண்ட் iFFalcon K61 4K டிவி வெற்றிகரமாக இந்தியாவில் அறிமுகப்படுத்துறாங்க. இதில் வந்து உங்களுக்கு HDR 10 இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 24 வாட்ஸ் ஸ்பீக்கர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த டிவி மூலியமாக ப்ளே ஸ்டோரில் 5000க்கும் மேற்பட்ட ஆப்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த டிவி மூலியமாக IoT டிவைஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற விவரங்களை இதை கொடுத்துருக்காங்க. இந்த iFFalcon K61 4K டிவியில் 3 விதமான இன்ச்சில் வருது. 43, 50, 55. ஆரம்ப விலை என்ன அப்படின்னா 25,000 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 37,000 ரூபாய் வரைக்கும் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து 2 சேல் நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த பிக் பில்லியன் டேஸ், அதுக்கப்புறம் தீபாவளி சேல், அதில் வந்து இதை அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ முழுமையான லான்ச்சிங்க்கு வந்திருக்கு. வாங்க விருப்பம் உள்ளவங்க டேரெக்டாக ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். டெக் நியூஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாம்சங் தரப்பில் வந்து சாம்சங் ஒரு அட்டகாசமான டிவியை வந்து சவுத் கொரியாவில் அவங்க நாட்டில் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. MicroLED TV வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இதோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணை கெட்டுதுங்க. ஆனால் இந்த சாம்சங் MicroLED TV அதோட இன்ச் எவ்வளோ தெரியுமா? 110 இன்ச்சு. நார்மலாக உள்ள டிவி மாதிரியே நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டு வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் இமேஜை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த MicroLED TV சாம்சங் தரப்பில் இருந்து 110 இன்ச் டிவியோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவோட மதிப்புப்படி மட்டும் 1.25 கோடி, அதாவது 1,20,00,000 அப்படிங்கிற மாதிரி 1.25 கோடி அப்படின்னு சொல்லலாம். இந்த வேலையில் சாம்சங் வந்து ஒரு அட்டகாசமான MicroLED டிவியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க 110 இன்ச்சில். ஸோ சவுத் கொரியாவில் வந்து லான்ச் ஆயிருக்கு. இந்த டிவி வந்து இந்தியாவுக்கு வருமா அப்படிங்கிறது தெரியல. இப்போதைக்கு சவுத் கொரியா மட்டும். அதுக்கப்புறம் இவங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய CES 2021 அந்த ஈவெண்ட்டில் 8K டிவி, ப்ரொஜெக்டர், அப்புறம் வந்து சவுண்ட் பார், இந்த மாதிரி நிறைய கைவசம் இருக்கா, அது எல்லாத்தையும் வந்து அந்த ஈவெண்ட்டில் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்களாம். பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம். டெக் நியூஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது விவோ தரப்புலேருந்து. விவோ சமீபத்தில் தான் இந்தியாவில் விவோ Y51 அப்படிங்கிற மொபைலை லான்ச் பண்ணாங்க. இப்போ அடுத்ததாக வந்து விவோ தரப்புலேருந்து ஒரு மொபைல் லான்ச் ஆக போகுது. ஆல்ரெடி இந்த மொபைல் வந்து உங்களுக்கு ஹாங்காங், வியட்நாம் இந்த மாதிரி நாடுகளில் லான்ச் ஆகிடுச்சு. விவோவோட Y12s அப்படிங்கிற மொபைல் தான் இப்போ இந்தியாவோட பிஸ் சர்டிஃபிகேட் வெப்சைட்டில் வந்து இந்த மொபைலோட மாடல் வந்து லிஸ்ட் ஆகிருக்கு. கன்ஃபார்ம் ஆகிடுச்சு இந்த மொபைல் விரைவில் இந்தியாவில் லான்ச் ஆக போயிட்டு. பட் டேட்டா அறிவிக்கலை. பட் இந்த மொபைலில் ஒரு சில விஷயங்கள் வந்து லீக் அவுட் ஆயிருக்கு. அது என்னென்னா, உங்களுக்கு டியூல் கேமரா இருக்கும். பிரைமரி கேமரா 13 மெகா பிக்சலும், செல்ஃபி கேமரா 8 மெகா பிக்சலும், 5000 mAh பேட்டரியும், வைஃபை, ப்ளூடூத், அதுக்கப்புறம் மைக்ரோ SD கார்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா FunTouch OS 10, ஆண்ட்ராய்ட் 10 வந்து செயல்படும் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி சகல வசதிகளும் இந்த விவோட Y12sல நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ ஹாங்காங், வியட்நாம் இதில் பார்த்தீங்கன்னா $142 அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்தியாவில் என்ன விலையில் வரும் அப்படிங்கிறது தெரிவிக்கல. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். டெக் நியூஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது boAt தரப்பில் இருந்து. boAt ஆடியோலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பயன்படுத்திருப்பீங்க. இந்த boAt நிறுவனம் வந்து வாட்சுக்கும் ஃபேமஸானவங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா boAt நிறுவனம் சமீபத்தில் ஒரு வாட்ச் லான்ச் பண்ணிருக்காங்க, ஸ்மார்ட் வாட்ச். boAt Enigma ஸ்மார்ட் வாட்ச் வெற்றிகரமாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வாட்ச் அப்படின்னு சொல்லலாம். ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ அந்த வாட்சை பற்றி நம்ம சொல்லலாம். 1.54 இன்ச்சில் உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்டாக இருக்குது இந்த வாட்ச். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே இருக்குது. அதுக்கப்புறம் LCD பேனலாக கொண்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 230 mAh பேட்டரி கொண்டு தான் இருக்குது. இது மூலிமா உங்களுக்கு 10 நாள் பேட்டரி லைஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து 3 ATM வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குது. அதனால் இந்த வாட்சை நீங்கள் ஸ்விம்மிங்கில் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு ஹைலைட்டான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வாட்சில் வேறு என்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் ஆப் இருக்குது, அப்புறம் கால், வெதர், அலாம், இந்த மாதிரி சகல வசதிகள் இருக்குது. SPO இருக்குது, பிளட்டில் ஆக்சிஜன் லெவலில் எப்படி வந்து மானிட்டர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டி இதில் இருக்குது. அதுக்கப்புறம் ஹார்ட் ரேட் மானிட்டரிங் இருக்குது. 8 வகையான ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்குது. இந்த மாதிரி சகல வசதிகளையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கேன். boAtோட Enigma
ஸ்மார்ட் வாட்ச் வெற்றிகரமாக இந்தியாவில் அறிமுகப்படுத்தினாங்க. 2999 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கலாம். டெக் நியூஸில் அடுத்து நம்ம பார்க்க போது வந்து விவோ தரப்புலேருந்து. விவோ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து 500வது ஸ்டோரை வந்து இந்தியாவில் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னுருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஷாமி தெரியும், இவங்களும் வந்து நிறைய ஸ்டோர்ஸை வந்து இந்தியா முழுக்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து டச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கூடிய அளவில் கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் டச் பண்ணுவாங்க. அவங்களுக்கு போட்டினா இவங்க தான் சொல்லலாம், விவோ தான் சொல்லலாம். இப்போ 500வது ஸ்டோரை வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ அதோட டைரக்டர் மேனேஜர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து 2021க்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 650 ஸ்டோர்ஸ் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஸ்டோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 280 சிட்டிஸில் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. முழுக்க அவங்களுடைய பிராண்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். பார்த்தீங்கன்னா இப்போ வெளியுள்ள கம்பெனி தான் வந்து நிறைய ஸ்டோர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வெளிநாட்டு கம்பெனிகள். இப்போ ஷோமி அப்புறம் வந்து விவோ தான் நான் இப்போ கேள்விப்படுறேன் 500வது ஸ்டோர். விரைவில் அந்த டார்கெட்டை டச் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், காலம் தான் பதில் சொல்லும். டெக் நியூஸில் அடுத்து நம்ம வருது ரியல்மி தரப்பில் இருந்து. ரியல்மி நர்சோ 30 சீரிஸ் மொபைலை வந்து குடியில் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியே வந்திருக்கு, லீக் அவுட் ஆயிருக்கு. ஆல்ரெடி 2020 செப்டம்பரில் தான் வந்து ரியல்மி தரப்பில் வந்து நர்சோ 20 சீரிஸ் வந்து லான்ச் பண்ணாங்க. இதில் 3 மாடல் லான்ச் பண்ணாங்க. ரியல்மி நர்சோ 20, ரியல்மி நர்சோ 20A, ரியல்மி நர்சோ 20 ப்ரோ, இந்த மாதிரி 3 மாடல் லான்ச் பண்ணாங்க. பட் 30ல் வந்து 3 மாடல் வருமா அப்படிங்கிறது தெரியல. பட் 2 மாடல் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரியல்மியோட நர்சோ 30, ரியல்மியோட நர்சோ 30 ப்ரோ. அது என்ன ரியல்மியோட நர்சோ 30A வருமா அப்படிங்கிறது தெரியல, வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இந்த 2 மாடல் இந்தியாவில் வருது. 2021 ஸ்டார்டிங்கில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். டெக் நியூஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது, சாம்சங் சமீபத்தில் கேம் டிரைவர் ஆப்பை வந்து வெற்றிகரமாக லான்ச் பண்ணிருக்காங்க. எதுக்குன்னா, தங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய GPU டிரைவரை வந்து அப்டேட் கொடுக்கறதுக்காக இந்த கேம் டிரைவர் ஆப்பை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. குவால்காம் வந்து சமீபத்தில் குவால்காம் ஸ்னாப்டிராகன் 865 சிப்செட் மூலியமாக இந்த டிரைவர் அப்டேட் கொடுத்தாங்க. ஸோ அதை அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க சாம்சங் மட்டும் இல்லைங்க, ஷாமி, ஓப்போ, விவோ இவங்களும் ஜிபியோட டிரைவரை அப்டேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி புது விஷயங்களை வந்து உள்ளே திணிச்சிட்டு வராங்க. சமீபத்தில் தான் ARM வந்து இந்த சப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ அதை அப்படியே எல்லா நிறுவனமும் ஃபாலோ பண்ண தொடங்கிட்டாங்க. ஸோ வருங்காலத்தில் உங்களுடைய GPU டிரைவரையும் அப்டேட் பெறலாம் கேமுக்காக. டெக் நியூஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது, ஹுவாமையோட அமேஸ்ஃபிட் GTR 2 ஸ்மார்ட் வாட்ச் வந்து வெற்றிகரமாக வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டிசம்பர் 17 முதல் உங்களுக்கு விற்பனைக்கு வருது. நீங்கள் இப்போ ப்ரீ ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த வாட்சை பொறுத்த வரைக்கும் 2 வேரியண்ட்டில் வருது, ஸ்போர்ட்ஸும் கிளாசிக்கலும். இந்த 2 வேரியண்ட்டில் வருது. உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் வெர்ஷன் வந்து உங்களுக்கு 13,000 ரூபாய்க்கு, உங்களுக்கு கிளாசிக் வெர்ஷன் வந்து கூட ஒரு 500 ரூபாய் எக்ஸஸாக, அவ்வளோதான் 13,500 ரூபாய்க்கு விற்பனைக்கு வருது. நீங்கள் வந்து அமேஸோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் பண்ணலாம். அதே நேரத்தில் ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் பண்ண முடியும். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து உங்களுக்கு நீங்கள் 2 இடத்துலையும் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு வசதியை வந்து இந்த ஹுவாமையோட அமேஸ்ஃபிட் GTR 2 அது வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு ஸ்மார்ட் வாட்ச் மட்டும் இல்லை, இன்னும் 2 மாடல் வரப்போகுது. அதுவும் விரைவில் இந்தியாவில் வரப்போகுது. அமேஸ்ஃபிட் GTS 2வும் அமேஸ்ஃபிட் GTS 2 மினியும் வரப்போகுது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த ஒத்த வாட்ச் தான் நீங்கள் வந்து அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். டெக் நியூஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது, ரியல்மி தரப்பில் வந்து Realme X7 சீரிஸ் மொபைல் வெற்றிகரமாக லான்ச் பண்ண போகிறாங்க டிசம்பர் 17. இந்த மொபைல் வந்து குளோபல் லான்ச்சிங்காக இருக்குன்ட்ருக்காங்க. அதனால் இந்த மொபைல் இந்தியாவுக்கு விரைவில் வரும், அதாவது ஜனவரி 2021 வந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மொபைலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா வந்து 32 மெகா பிக்சலையும், ப்ரைமரி கேமரா வந்து 64 மெகா பிக்சலையும், 4000க்கும் மேலே உள்ள mAh பேட்டரி கொண்டு தான் இந்த மொபைலை நம்ம வாங்க முடியும். முழுக்க 5G மொபைலாக இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இது மட்டுமே லீக் அவுட் ஆகிருக்கு. டிசம்பர் 17 இது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாமா இந்த ரியல்மியோட X7 மாடல், X7 Pro 5G மொபைல். ஏன்னா நண்பர்களே, இந்த டெக்னிக்ஸ் வீடியோ ரொம்ப பொறுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணிப்பீங்க. ஸோ இந்த நியூஸில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் வழக்கம் போல் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்குது, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா அன்லைக் பண்ணுங்கள், கவலை இல்லை.